ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி இது வந்து யார்கிட்ட பண்ணிக்கலாம்? ஒரு ஹார்ட் இஷ்யூ அப்படின்னும் போது கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போறீங்க. ஒரு கிட்னி சர்ஜரி பண்ணணும்னா அதுக்கான யூராலஜிஸ்ட், நெஃப்ராலஜிஸ்ட் அந்த மாதிரி தான் போறீங்க. வேறஸ் ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரின்னும் போது மட்டும் நீங்க வந்து லைக் யூ சூஸ் லாட் ஆஃப் அதர் பீப்புள் ரேதர் தேன் அ குவாலிஃபைட் சர்ஜன். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுமே வந்து இட் இஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் சர்ஜரிஸ். அதுக்கான மெட்டிகுலஸ் நேச்சர்ல கரெக்டான டோசேஜ் அண்ட் கரெக்டான பிளானிங்ல பண்ணும்போது தான் அந்த சர்ஜரியுமே வந்து சக்சஸ் ஆகும். இப்போ ரீசெண்டாக வந்து அந்த சர்ஜரினால வந்து ப்ராப்ளமான நியூஸ்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா நீங்க அதை வந்து ஒரு ப்ராப்பர் சர்ஜரி அப்படின்னு ட்ரீட் பண்ணி ஒரு குவாலிஃபைட் சர்ஜன் கிட்ட போய் நீங்க பார்க்கணும். ஒரு குவாலிஃபைட் பிளாஸ்டிக் சர்ஜன் பண்ணும்போது the chances of risks are very very minimal. So if you are planning for a hair transplant surgery, make sure நீங்க ஒரு குவாலிஃபைட் பிளாஸ்டிக் சர்ஜன் கிட்ட கன்சல்ட் பண்ணி அதை பண்ணுங்க.